பிரைஸ் அல்லாட். நம்ம இன்று கூட தெய்வீக வழிகாட்டுதல் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வெளிப்படுகிறது? ஏனென்றால் நம்மளை வழிநடத்துகிறவர் தேவன். அவருடைய வழிநடத்துதல் தெய்வீகமானது. அது எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும்? அதற்கு எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் 75 6 மற்றும் 7 வசனங்கள். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலுமிருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி. ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். நம்ம கஷ்டமான காலகட்டத்துல எந்த டயத்திலும் யார்கிட்டேருந்து உதவி வராது. தேவன் தான் நியாயாதிபதி. அவர் தான் நம்மளை உயர்த்த முடியும் என்று சொல்கிறது. இதுவே தெய்வீக வழிநடத்தலில் குறிப்பிடுகிறது. 5 விதமாக தெய்வீக வழிநடத்தல் நம்ம வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. கிறிஸ்துவை மையமாக கொண்டுதான் நம்முடைய அதை வெளிப்படுத்தும். இரண்டாவது, அந்த தெய்வீக வழிகாட்டுதலை யாரும் தடுக்க முடியாது. சில டயத்தில் புரிந்து கொள்ள முடியாத மர்மமாக இருக்கும். ஆனால் இறுதியாக அதை வெற்றியை தருவதாக இருக்கும். மிக சிறிய விபரங்களை அது கட்டுப்படுத்துவதாகவே காணப்படுகிறது. முதலாவது, கிறிஸ்துவை மையமாக கொண்டது. ஆதியாகமம் தொடங்கி வேதம் முழுவதும் கிறிஸ்துவை மையமாக கொண்டதாகத்தான் எல்லா வெளிப்பாடும் இருக்கிறது. உனக்கும் உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று சொல்லி வீழ்ச்சி அடைந்த மனுக்குலத்தை மறுபடியுமாக வீட்டுக்கும்படியாக இரட்சகர் ஸ்திரியின் வயிற்றிலே பிறந்து சாத்தானை தலையை சிலுவையிலே நசுக்குவார் என்பதை வெளிப்படுத்தப்பட்ட அந்த இடத்திலிருந்து பார்க்கும்போது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது அப்படின்னு சொல்லி தாவீதின் வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தா கூட அவர் பிறந்த உடனே அவர் அழிக்கும்படியாக ஏறுவது எழும்புகிறான். எல்லா டயத்திலும் அவர் அழிப்பதற்கு காரியம் நடந்தா கூட சாத்தான் தோல்வி பற்றவன் என்பதை முன்பே சொல்லிட்டாங்க. சாத்தானை, நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்றால், மண்ணை தின்பது என்றால் தோல்வியை காண்பதாக குறிப்பிடுகிறது. அதனால உங்கள் வாழ்க்கையிலே சாத்தான் எவ்வளவு தான் தடை செய்தாலும் கிறிஸ்துவை மையமாக வைத்து ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக தன் தெய்வீக திட்டத்தை நிறைவேற்றுவாரு. அடுத்து இரண்டாவது, அந்த தெய்வீக திட்டத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. உதாரணத்திற்கு யோசேப்பு இப்படியாக கனவு காண்றாரு சொல்லி சொல்லி அதாவது அவன் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கிறது. அவனோட சகோதரோட 12 அரிக்கட்டுகள் தாழ்ந்து அவரை சூழ்ந்து அவளை சுற்றி தாழ்ந்து நிற்குது. அதே மாதிரி அவனை அவனை பார்க்கும்போது சந்திரனும் சூரியனும் மற்றுமல்லாதபடிக்கு 11 நட்சத்திரங்கள் அவனை அவனை வணங்குவதாக இருக்கிறது. இவையெல்லாம் எதை குறிப்பிடுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது அவன் சகோதரர்கள் அவனை வணங்குவார்கள். இவன் தாய் தகப்பனை அவன் வணங்குகிற சூழ்நிலை வரும் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இது எல்லாம் சகோதரர்கள் கேட்டு மிகுந்த கோபம் பண்றாங்க. அவங்க அப்பா கேட்டு கோவப்படுறாரு. அப்படியா கிரிட்டிசைஸ் பண்றாரு. ஆனால் இதை யாராலும் தடுக்க முடியல. இப்படியாக ஒரு நாளுக்கு யோசேப்பு அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போன போது அவங்க சொல்றாங்க, இவன் அப்ப சொப்பனக்காரன் அல்லவா, அவனை கொண்டு குழியில போடும், கொண்டுட்டு அப்ப பார்க்கலாம் எப்படி அவன் சொப்பனம் நடக்குது என்று சொல்லி. ஆனால் நீங்க பார்க்கும்போது இப்படியாக அவன் சிறைவாசம் கொண்டு போகப்படுகிறாரு எகிப்துக்கு 17 வயசுல. அங்க இருந்தா கூட 30 வயசுல பார்க்கும்போது அவன் கண்ட தரிசனத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர். ஆதியாகமம் 40:26 வசனம் பார்க்கும்போது யோசேப்பு தேசத்தில் அதிபதியாக இருந்தான். தேசத்தின் ஜனங்கள் யாவரும் விற்றார்கள். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையில் விழுந்து அவனை வணங்கினார்கள். யோசிப்பு அவர்களுக்கு குறித்து நான் கண்ட சொப்பனத்தை நினைத்துக் கொண்டானா. அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட தெய்வீக வழிநடத்த அநேக தடுக்க நினைப்பாங்க. உங்க சொந்தக்காரங்க, குடும்பத்தாரே அதை நம்ப மாட்டாங்க. ஆனாலும் அதை தடுப்பாங்க, அதை ஏளனப்படுத்துவாங்க. ஆனா உங்களை பார்த்து பொறாம கூட படுவாங்க. எப்படி இருந்தாலும் அதை நிச்சயமாக உங்க தெய்வீக வாக்கை நிறைவேற்றுவாரு. மூன்றாவது, சம்டைம் மர்மம் நிறைந்தாக இருக்கிறது. யோபு 11 அதிகாரத்தில் இப்படி சொல்லப்படுது, தேவனுடைய அந்தரங்க ஞானத்தை நீ ஆராய்ந்து சர்வ வல்லமுடைய சம்பூர்ணத்தை நீ அறியக்கூடுமோ? அது வானப்பதியும் உணர்ந்தது, மாலை என்ன ஆகும்? அது பாதாளத்தின் ஆழமானதை நீ அறியக்கூடுமோ? அதன் அளவு பூமியை பார்க்கும் நீளமும் சமுத்திரத்தை பார்க்கும் அகலவுமா இருக்கிறது என்று சொல்லி எல்லாத்தையும் இழந்த யோபுவை பார்த்து அவருடைய சிநேகிதர் மிகுந்த ஏளனப்படுத்துறாங்க. உனக்கு எல்லாம் நடந்தது சரிதான் அப்படின்னு சொல்லி நீ ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க முடியும், அது உன்னால முடியாது, அவர் அந்தரங்க ஞானத்தில் சிறந்தவர் என்று சொல்லி. ஆனால் ஒரு மர்மமான ஒரு காரியங்கள் நடக்கிறது என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, பரலோகத்தில் பார்க்கும்போது சாத்தானானவன் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றாரு, நீ யோபு எல்லாம் வேலையை அடைச்சிருக்கு, அதனால தான் அவன் பிரியமா நடக்கிறான் என்று. ஆனால் அவன் வேலையை எடுத்தால் கூட இப்படிதான் அவன் பிரியமாக நடப்பான் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே இந்த காரியம் நடந்தது. அது மர்மமாக இருப்பினும் எல்லாரும் இந்த யோபு இறுதியில் இரட்டத்தனையாக பெற்று வெற்றியை வருகிறான். நான்காவது பார்க்கும் அது ஜெயத்தை கொடுப்பதாக இருக்கிறது. அப்படிதான் எசேக்கியா ராஜா எருசலேம் இருக்க ஜனங்களை பார்த்து தைரியம் கொள்ள சொல்கிறார். ஏனென்றால் சனகரிப் அவர்களை சூழ்ந்து விட்டு 1,60,69,000 போர் வீரர்கள் சூழ்ந்து அந்த எருசலேம் முற்றுகை போடப்பட்டது. அந்த டயத்துல போய் எசேக்கியா ராஜா ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் திடம் கொண்டு தைரியமா இருங்கள். அசிரிய ராஜாவுக்கு அவனோடு இருக்க ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறத பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்ச பயம், மாம்ச புயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தத்தை நடத்த நம்மோடு இருக்கிற நம்முடைய தேவன்
தேவனாக கர்த்தர் தானே என்று சொல்லி அவங்களை தேற்றினாரு. அது மட்டும் இல்லாமல் சொன்ன வார்த்தைகளை ஜனங்கள் நம்பினாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஏசாயா தீர்க்கதரிசியும் அந்த எசேக்கியா ராஜாவும் ஆலயத்துல போய் கதறி அபயமிட்டாங்க. உடனே கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அந்த அசீரிய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல சகல பராக்கிரமசாலிகளும் தலைவரையும் சேனாதிபதிகள் அதம் பண்ணினாரு. ஆனா இதை பார்த்துட்டு அவன் செத்த முகமா அவங்க ஊருக்கு போயிட்டான். அவனோட சொந்த தேசத்துக்கு போயிட்டான். அவன் சொந்த தேசத்துக்கு போன பிறகு அவனோட சொந்த கோயில், அவன் வணங்குற கோயில்ல பிரவேசித்த போது அவனோட சொந்த பிள்ளைகள் சில எழும்பி வந்து பட்டயத்தால் வெட்டி அவனை கொன்னுட்டாங்க. அவங்க கடவுளுக்கு ஆலயத்துக்கு போனா அவன் செத்து போனான். ஆனா தேவனுடைய உண்மை உள்ள தேவனாக யெகோவா ஆலயத்தில் வந்து எசேக்கியா ராஜா ஏசாயா தீர்க்கதரிசி அபயமிட்ட போது அவர் தன்னுடைய திவ்ய வழிநடத்தின்படியாக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரு. அடுத்த 5வது சொல்லிப்பாங்க மிகச்சிறிய விவரங்களையும் அந்த தெய்வீக வழிநடத்தல் கட்டுப்படுத்த பெரிய காரியத்தை மட்டும் சின்ன விஷயத்தை கூட கட்டுப்படுத்துமாம். மத்திய 10 அதிகாரம் இப்படி சொல்லுகிறது. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகள் ஒன்றாக தலையில விழாது. உங்கள் தலையில மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அந்த காலத்துல அந்த அடைக்கலான் குருவி ரொம்ப சீப்பா விற்பாங்க. அப்படி விற்கும் போது ஒரு காசுக்கு ரெண்டு குருவி கொடுப்பாங்க. சரி போனா போட்டு இன்னொன்னு கூட சேர்த்து கொடுப்பாங்க. இப்படி அற்பமாக என்ன பண்ணது கூட வானத்திலிருந்து கீழே சாவுறது கூட ஆண்டவங்க தெரியாம அது செத்து போகாது. அந்த மாதிரி உங்க தலையில மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிற சிறிய சிறிய காரியம் கூட ஆண்டவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு தெரிய வருது. அதனால இந்த நாள்ல கூட நீங்க காரியம் என்ன கிறிஸ்துவ மையமாக நீங்க உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போது ஆண்டவர் உங்களுக்கு திவ்ய திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. சில டயத்தை புரியாமல் மர்மகமாக இருப்பினும் இறுதியில வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மிக சிறிய விபரத்தையும் அந்த தெய்வீக வழிநடத்தல் கட்டுப்படுத்த உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். துதிக நன்றி சேர்த்து ஆவியானவரே, தெய்வீக வழிநடத்த என்ன என்பதை சொல்லிக் கொடுத்தீங்க. அப்படியாக எங்களை தெய்வீகமாக வழிநடத்த முடியாத செபிக்கிறோம். அன்பர் இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.